கம்யூனிகேஷன் வந்து டெவலப் ஆயிடுச்சு. எல்லாருமே பார்க்குறாங்க, மொபைல்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்ன மாதிரி டிசைன்ஸ் அக்ரிலிக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது அவுட்டரில் வந்து நம்ம அக்ரிலிக் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் அக்ரிலிக் அதிகமாக போயிட்டு, அதாவது நம்மக்கிட்ட வந்து இந்த மெட்டீரியல் வந்து டிஃப்ரெண்ட் காமிக்கணும். அதாவது இன்னும் ஒரு இடத்துல உள்ள மெட்டீரியலை விட நம்ம மெட்டீரியல் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னோடய பேர் வந்து அப்துல் ரஹீம். நம்ம இங்கே ராமநாதபுரம் தான். ஆக்சுவலாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபோம் டைல்ஸ், அதாவது பெயிண்டிங் பதிலாக இப்போ ஸ்டிக்கர்லேயே எல்லாமே வால் கவரிங் பண்ணுற மாதிரி, அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பண்ணோம். சைனாவில் வந்து இம்போர்ட் பண்ணி நம்ம பண்ணோம். அந்த ஃபீல்டில் அப்படியே பண்ணிகிட்டு இருக்க போகும்போது நம்ம நெக்ஸ்ட் டைம் அப்படியே அடுத்தடுத்து நம்ம இன்டீரியர்ஸ் ஃபுல்லாகவே நம்ம பண்ணுவோம். டிஃப்ரெண்ட் ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப ரேர். எல்லாமே சென்னையில் அவுட்டரில் எடுத்துகிட்ருக்காங்க. நம்ம வந்து இங்கே கொண்டு வந்துடுவோம். இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம இங்கே கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒன் பை ஒன்னாக தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இந்த நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபோம் ஹவுஸ்ன்னு சொல்லி வச்சுருந்தோம், ஸ்கை ஸ்டார். அப்படியே இப்போ கிச்சன் அண்ட் இன்டீரியர்ஸ் வந்து கொண்டு வந்தோம். இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்கு சார். இப்போ உள்ள காலத்தில் வந்து இன்டீரியர்ஸ் தான் எல்லாருமே லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்லலாம் எப்படின்னு சொன்னால் எல்லாருமே இந்த கான்ட்ராக்டர் வச்சு பில்டிங் கட்டிட்டு அது ஒரு இன்டீரியர்ஸ்க்கு வந்துக்கிட்டு அது ஒரு ப்ரிஃபரன்ஸ் முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. இப்போ எல்லாருமே கம்பல்சரி வந்து இன்டீரியர்ஸ் வந்து லைக் பண்ணுறாங்க. இப்போ உள்ள காலங்களில் வந்து இன்டீரியர்ஸ் வந்து நல்ல ஃபியூச்சர் நல்லா போயிட்டுருக்கு. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பில்டிங்கில் பெரிய அளவு இன்டீரியர் இருக்கும். இன்றைக்கி வந்து வீடுகளில் வந்து இன்டீரியருங்கிறது என்ன அவசியம், அதனால் என்ன ஒரு பெனிஃபிட்? கமர்ஷியலை பொறுத்தவரை நம்ம மேக்ஸிமம் நம்ம பண்ணுறது வந்து ஹவுஸு தான், வீடுகளுக்கு தான். இப்போ வீடுகளுக்கு தான் வந்து ஃபுல்லாக எல்லாருமே இன்டீரியர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ளஸ் நம்ம கமர்ஷியலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதான் அந்த முன்னெல்லாம் இப்போ எல்லாருமே கம்யூனிகேஷன் வந்து டெவலப் ஆயிடுச்சு. எல்லாருமே பார்க்குறாங்க, மொபைல்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்ன மாதிரி டிசைன்ஸு நம்மவே டிசைன் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கஸ்டமர் வந்துக்கிட்டு டிசைன் நம்மகிட்ட கொடுத்துறாங்க. அது இப்போ இன்னும் சொல்லப்போனால் கிராமங்கள் வரைக்கும் இன்டீரியர்ஸ் வந்து ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. ஓகே சார், இப்போ இன்டீரியர் அப்படின்னாக்க ஆரம்ப காலத்தில் மர வேலைப்பாடுகள் தான் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி இன்டீரியர் என்னென்ன மெட்டீரியலில் செய்யப்படுது? இன்டீரியர்ஸ் இப்போ வந்து ஃபுல்லாக அதிகமாக இப்போ யூஸ் பண்ணுறது நாம் வந்து பிவிசியில் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது இப்போ வால் கவரிங்ஸ்லாம் வந்து பிவிசியில் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் சார்கோல் மெட்டீரியல் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது இப்போ நம்ம போயிட்டுருக்கு. ப்ளஸ் வந்து இந்த செல்ஃப் அடசிவ் ஸ்டிக்கர்ஸ், அதாவது ஒரு பெயிண்டிங்லாம் இப்போ வந்து அந்த காலத்தில் அப்போ பண்ண மாதிரி விட இப்போ எல்லாமே ஸ்டிக்கர்ஸில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். இப்போ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. என்னென்ன மெட்டீரியல் சார் வருது? மெட்டீரியல் என்னென்ன பயன்படுத்துகிறாங்க? இன்டீரியர் மெட்டீரியல் அப்படிங்கிறது உட்டுக்கு மாற்றம் என்னென்ன வந்துருக்கு? உட்டுக்கு மாற்றமாக வந்து பிவிசி, இப்போ மோஸ்ட்லி பிவிசியில் நிறைய வந்துட்டுருக்கு. ப்ளஸ் சார்கோல் மெட்டீரியல்ஸ் வருது. நிறைய பிவிசிலேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது இப்போ நாங்கள் பண்ணுறது வந்து இப்போ மாடுலர் கிச்சன் நம்ம பண்ணுறோன்னு சொன்னால் முன்னாடிலாம் மைக்கா அதிகமாக போடுவாங்க. இப்போ நம்ம வந்து எல்லாருமே அக்ரிலிக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது அவுட்டரில் வந்து நம்ம அக்ரிலிக் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் அக்ரிலிக் அதிகமாக போயிட்டுருக்கு. ஓகே சார், இப்போ மாடுலர் கிச்சன் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து பெரும்பாலும் வந்து ஒரு ஹை கிளாஸ் சொசைட்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி எப்படி இருக்குது மாடல்? இல்லை இப்போ அதெல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. எல்லா மிடில் கிளாஸ் எல்லாருமே வந்துக்கிட்டு இப்போ மாடுலர் கிச்சன் வந்துக்கிட்டு இப்போ யாரும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் புதுசாக வீடு கட்டுறாங்களோ கம்பல்சரியாக மாடுலர் கிச்சன் வந்து பண்ணிடுறாங்க. என்ன ரேட்லேருந்து என்ன ரேட் வரைக்கும் சார் மாடல்? அது நம்ம 1000லேருந்து 1500 வரைக்கும் பண்ணலாம். ஸ்கொயர் ஃபீட். மினிமம் ஒரு கிச்சன் அமைக்கணும்னா எவ்வளோ செலவு பண்ண வேண்டியிருக்கும்? அரௌண்ட் ஒரு 50,000 to 60,000 வரும். 60,000. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் மாடுலர் கிச்சன் எல்லாருமே செய்கிறாங்க. ஆனால் அதோட லைஃப் வந்து பெரும்பாலும் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து பரவாயில்ல. இல்லை, லைஃப் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ரேட் வைஸாக மாறும். இப்போ கஸ்டமர் வந்து நம்ம மெட்டீரியல் நம்ம சொல்கிற மெட்டீரியலில் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து கிச்சன் வந்துக்கிட்டு
ஒரு வாட்டர் ப்ரூஃப் நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னால் 170 ரூபா 200 ரூபாய்க்கும் ஸ்கொயர் ஃபீட்டில் மெட்டீரியல் கிடைக்கிது. அதே மெட்டீரியல் வந்து 50 ரூபா 60 ரூபாய்க்கும் கிடைக்கிது. இப்போ கஸ்டமர் வந்துக்கிட்டு எனக்கு இந்த பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிற போகும்போது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். அதுங்கிற போது நம்மளுக்கு அந்த குவாலிட்டி வைஸாக வந்து ரொம்ப டவுன் ஆயிரும். அது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்கும். மெட்டீரியல் தான் மெயின். ஓகே, ஸ்கை ஸ்டார் வந்து எவ்வளோ மாடல் விஷயம் இது பண்ணியிருப்பீங்க? சரௌண்டிங் எவ்வளோ கிலோமீட்டர் கவர் பண்ணுறீங்க நீங்கள்? இல்லை, நாங்கள் இப்போதைக்கு வந்து ராம்நாடு மட்டும்தான், ராம்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ராம்நாடு ஏரியா ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து கடைகளுக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்டீரியர்ஸ் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன ஒரு கான்செப்ட் கிடையாது, மாடுலர் கிச்சன் மட்டும் கிடையாது, கம்ப்ளீட்டாக இன்டீரியர்ஸ் ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இன்டீரியர் என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இன்டீரியர்ஸ்ன்னு சொன்னால் இப்போ ஒரு கடைகளுக்கு, ஒரு ஷோரூமுக்கு, அந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் வீடை பொறுத்தவரை கம்ப்ளீட்டாக இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே பண்ணி கொடுக்குறோம். எலிவேஷன் பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து நம்ம ரெடிமேடு ஒரு சன்ஷேட் ஒன்று பண்ணுறோம். அது இங்கே நல்லா போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் டைம் நம்ம தான் இங்கே ராம்நாட்டில் பண்ணிகிட்ருக்கோம். சன்ஷேடு அது இம்போர்ட்டடு. அது கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். அது நல்லாயிருக்கும். அந்த ஐட்டம்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக வந்து ஃப்ளோரிங்ஸில் வந்து நார்மல் ஃப்ளோரிங்கில் இருந்து உடன் ஃப்ளோரிங் வரை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பண்ணதில் மேஜர் ஒர்க் சார், உங்கள் கம்பெனி பண்ணதில் மேஜர் ஒர்க்குனா எதுக்கு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லலாம் குறிப்பிட்ட? இப்போ இங்கே ராமநாதபுரத்தில் வந்து பெஸ்ட் மம்மிங்கிறது ஒரு பேக்கரி, மம்மி. அது ஒரு 10 பிரான்ச்சஸ் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நம்ம இங்கே வந்துட்டு ஒரு பிரான்ச் ஃபுல்லாக மோஸ்ட்லி இன்டீரியர்ஸ் நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். அது வந்து நல்ல ஒரு ரீச் ஆச்சு. அதாவது வெளிநாட்டில் உள்ள அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்தோம். ரெசிடென்ஸ் நிறைய பண்ணிகிட்ருக்கோம், சைட் போயிட்டுருக்கு. ஓகே சார், இப்போ இன்றைக்கி வந்து இன்டீரியர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக நீங்களே உங்களே கஸ்டமர்ஸ் வந்தாங்களா, ஒரு இன்ஜினியரிங் டிபெண்ட் பண்ணி தான் வரீங்க? இல்லை, எங்களுக்கு இப்போ வாக்கபிள் கஸ்டமர் வந்துட்டுருக்காங்க. எங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்துக்கிட்டு நாங்கள் தான் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது நம்ம இங்கே ஷோரூம் வந்துட்டு இப்போ புதுசாக மாற்றிருக்கோம். இங்கே மெயின் ரோட்டில் மாற்றிருக்கனால எங்களுக்கு வாக்கபிள் கஸ்டமர் இப்போ நிறைய வர்றாங்க, நிறைய வந்துட்டுருக்காங்க. இப்போ இங்கே ஒரு கிளைண்ட் வர்றாங்கனாக்கா ஒரு டிசைன், இன்டீரியர் டிசைன் அப்படிங்கிறது எப்படி கிரியேட்டிவ் பண்ணுறீங்க? அவங்களுடைய எண்ணங்களை எப்படி நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லலாம்? இல்லை, ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட பட்ஜெட் தான் பார்ப்போம். அவங்க பட்ஜெட்டுக்கு தக்க நம்ம அவங்களுக்கு மெட்டீரியல் வந்துக்கிட்டு நம்ம காமிப்போம். அவங்க வந்து நம்மளுக்கு கஸ்டமர் வந்தவனே எனக்கு பட்ஜெட் வந்து சொல்லிடுவாங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வேணும், அந்த மாதிரி வேணுங்கிற மாதிரி சொல்ல போகும்போது நம்ம அதுக்கு தக்கன மெட்டீரியல் வந்து அவங்களுக்கு நம்ம டிசைன் பண்ணி காமிச்சிக்கிறோம். இப்போ இங்கே இன்டீரியல் பொறுத்த வரைக்கும் பெரிய கம்பெனிஸ் இருக்கிறாங்க, உங்கள் கூட வாழ்ந்த கம்பெனி, இது வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டி இருக்கா? உங்களோட தனித்துவம் என்ன? இல்லை, கண்டிப்பாக போட்டி இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்மக்கிட்ட வந்து இந்த மெட்டீரியல் வந்து டிஃப்ரெண்ட் காமிக்கணும். அதாவது இன்னும் ஒரு இடத்துல உள்ள மெட்டீரியல் விட நம்ம மெட்டீரியல் வந்துக்கிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படிங்கிற போது நம்ம நிறைய புது மெட்டீரியல்ஸ் வந்துக்கிட்டு கஸ்டமருக்கு வந்துட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். எடுத்துகிட்ருக்காங்க. நம்ம மெட்டீரியலும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். மெட்டீரியல் சப்ளை பண்ணி. ஆமாம், ஆக்சுவலாக வந்து இந்த பிவிசி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டில் எல்லாமே நம்ம வந்து கேட்குறவங்களுக்கு நம்ம தனியாக சப்ளை பண்ணியிருக்கோம். அதாவது ஒர்க்கு மட்டும் இல்லை, மெட்டீரியல் நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஓகே சார், ஒரு ஒர்க்கோட நேர்த்திங்கிறதுக்கு லேபரோட இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவு அனுபவம் உள்ள லேபர் இருக்காங்க? அந்த ஒர்க்கோட நேர்த்தி அப்படின்னா இல்லை, நம்ம 2 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரே டீம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம எந்த டீம் நம்ம மாற்றுறதும் கிடையாது. அந்த இதான் நம்மளுக்கு போயிட்டுருக்கு. பிரச்சனை இந்த ஃபீல்டில் உங்களுக்கு வழிகாட்டிக்குரிய சார் யார் டிபெண்ட் பண்ணி வந்தீங்கன்னு சொல்லலாம்? அது நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், சிதம்பரம். அவர் தான் ஃபஸ்ட்டு அந்த ஆரம்பித்தது. நம்ம அவரை வச்சு தான் நம்ம அந்த ஃபோம் டைல்ஸ் வந்து ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ணோம். அது உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இன்டீரியர்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துருக்கோம். ஓகே சார், இப்போ இந்த துறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு இலக்கு இருக்கும் இல்லையா, ஒரு பிளானிங் இருக்கும். என்ன உங்களுடைய இலக்கு, ஃபியூச்சர் பிளானிங்? ஃபியூச்சர் பிளானிங் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த இன்டீரியர்ஸில் வந்து என்னோடய பிளான் என்னென்னா, இன்றைக்கி வந்து டெய்லி வந்து ஒரு மெட்டீரியல்ஸ் வந்து லான்ச் ஆகிட்டுருக்கு. இன்டீரியர்ஸை பொறுத்தவரை இம்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேயே வந்துட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து மக்கள் தேடி வந்து போயிடக்கூடாது வெளியில். சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி அவுட்டரில் போகாமல் எல்லாமே நம்மளுக்கு இங்கேயே கிடைக்கணும். ஆமாம், இந்த ஃபோம் டைல்ஸ்லாம் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே நான் இம்போர்ட் பண்ணிட்டேன். அதாவது எல்லோரும் யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் இங்கே இம்போர்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய நம்ம கஸ்டமர் வந்து கேட்பாங்க, நாங்கள் இதெல்லாம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஆன்லைனில் என்ன பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அது ஃபுல்லாக நீங்கள் பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு கஸ்டமர் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க வந்து. நான் டைரெக்டாக தேவைங்கிற போது நம்ம பண்ணிக்கிறோம். இந்த கொரோனா பீரியட்னால கொஞ்சம் அதிகமாக பண்ணுறதில்ல.
ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம அந்த இன்டீரியர்ஸ் வந்து இன்னும் நல்ல பெரிய லெவலில் கொண்டு போகணும். மக்கள் சொல்லுங்கள் சார். அவங்க என்னோட பார்ட்னர்ஸ். பேர் சார் அவர் ஹனீஃபா, முகமது ஹனீஃபா. ஓகே சார். ஸ்கை ஸ்டாரில் வந்து ஒரு ஒர்க்கு கொடுக்குறாங்கன்னா ஏன் கொடுக்கணும், எது கொடுக்கணும், கோல்டன் வார்டாக என்ன சொல்லி உங்கள்கிட்ட கொடுக்குறதால என்ன பெனிஃபிட்? இல்லை, எங்கிட்ட கொடுக்கறதுனால அவங்க என்னன்னு சொன்னால், நான் அதான் சொல்கிறேன்ல, எங்களோட எல்லா இடத்துலையுமே ஒர்க்கு போயிட்டுருக்கு, பண்ணிகிட்ருக்காங்க. நம்மகிட்ட பண்ணுறது வந்து இவங்ககிட்ட வந்து இந்த மெட்டீரியல் வந்து அதாவது இங்கிட்ட இல்லட்டாலும் இந்த மெட்டீரியல் கேட்டால் அவங்க கண்டிப்பாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஏன்னா நமக்கு அந்தளவுக்கு நெட்வொர்க் இருக்குது, காண்டாக்ட்ஸ் இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம நார்த்தில் தான் எடுக்கிறோம் எல்லாமே. அதனால் நம்பி வந்துடுவாங்க. இந்த மெட்டீரியல்ஸ் வேணும் நீங்கள் எடுத்தாங்கன்னு அந்தளவுக்கு கஸ்டமர் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. நம்ம ஒர்க்கு வந்து இப்போ லோக்கலில் போயிட்டுருக்கு, ராம்நாட்ஸில் போயிட்டுருக்கு. ஓகே, என் நேம் வந்து அப்துல் ரஹீம். நம்ம கம்பெனி பேர் வந்து ஸ்கை ஸ்டார் கிச்சன் அண்ட் இன்டீரியர்ஸ். மொபைல் நம்பர் வந்து 8621812222, 8621912222.